வணக்கம். இது ஜேபி மியூசிக் குரூப். நான் உங்கள் ஜேபி. இன்னைக்கு பார்க்க போறது 32 மிஸ்ரம், 224 சொல், 7 ஆவர்த்தனம், ஆதி தாளம். 1 2 3 4. தா தக தக ஜுடுதா தீங்கே டக்கும் ததத் ததத் ததா தக தக ஜுடுதா தீங்கே டக்கும் ததத் ததத் ததா தக தக ஜுடுதா தீங்கே டக்கும் ததத் ததத் ததா தக தக ஜுடுதா தீங்கே டக்கும் தக ஜுடுதா தக தக ஜுடுதா தீங்கே டக்கும் தக ஜுடுதா தக தக ஜுடுதா தீங்கே டக்கும் தக ஜுடுதா தீ கே டா தொங் தா தீயே கே டாக தொங் தா தீய கெட்டா கும் தா தீங்கே டக்கும் தா தீ கெட்டக்கும் தா தீ கெட்டக்கும் தா தீ கெட்டக்கும் தா. நெக்ஸ்ட் 32 திசரம், 6 ஆவர்த்தனம், 192 சொல்லு, ஆதித்தாளம். தா தகஜுடு தாத்தி கெட்டக்கும் தாதத் தாதத் தாதா தகஜுடு தாத்தி கெட்டக்கும் தாதத் தாதத் தாதா தகஜுடு தாத்தி கெட்டக்கும் தாதத் தாதத் தாதா தகஜுடு தாத்தி கெட்டக்கும் தகஜுடு தா தகஜுடு தாத்தி கெட்டக்கும் தகஜுடு தா தகஜுடு தாத்தி கெட்டக்கும் தகஜுடு தாத தீ கே தாக தொங்கு தாக தீ கே டாக தொங்கு தா தீய கெட்டக்கும் தத்தி கெட்டக்கும் தத்தி கெட்டக்கும் தத்தி கெட்டக்கும் தத்தி கெட்டக்கும் தா. நெக்ஸ்ட் 32 கண்டம், 5 ஆவர்த்தனம், ஆதி தாளம், 160 சொல்லு. தாங்கு தற்றிக்க டக்கும் ததக் ததக் ததாங்கு தற்றிக்க டக்கும் ததக் ததக் ததாங்கு தற்றிக்க டக்கும் ததக் ததக் ததாங்கு தற்றிக்க டக்கும் தகஜுடு தாங்கு தற்றிக்க டக்கும் தகஜுடு தாங்கு தற்றிக்க டக்கும் தகஜுடு தா தீ கே டா தும் தா தீய விக்கு டக்கும் தத்தி கெட்டக்கும் தற்றிக்க டக்கும் தற்றிக்க டக்கும் தற்றிக்க டக்கும் தற்றிக்க டக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு புதுசா மீட் பண்ணலாம். இது மீண்டும் ஜேபி மியூசிக் குரூப். நான் உங்கள் ஜேபி. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. பாய்.